ஒரு இரும்பு கடாயில் எண்ணெய் விட்டு 4 வெத்தலையை கிள்ளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அதோட கொஞ்சம் போல் வேர்க்கடலையை பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வறுபட்டு எடுத்து அதை ஒரு கிண்ணத்தில் மாற்றியாச்சு. அதோட காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் கலர் மாதிரி வர்ற வரைக்கும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு வதக்கி எடுத்துக்கிட்டோம். இதோட ஒரு 1/2 இன்ச்சு துண்டை இஞ்சி அதுவும் சேர்த்து வதக்கிக்கணும். அதை துருவியும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் போல் உளுந்தம்பருப்பு, இந்த உளுந்தம்பருப்பையும் செவக்க வறுத்து எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் போல் அதையும் வறுத்து எடுத்துருக்கோம். எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் தேங்காய் துருவல் நல்லா அடுப்பை அணைச்சிட்டு அந்த சட்டியோட சூட்டில் ஒரு வறுத்துட்டு இதோடு சேர்த்து கரகரப்பாக அரைக்கணும். வெத்தலை எல்லாத்தையுமே நம்ம வறுத்து வச்ச எல்லாமே அரைச்சிட வேண்டியதுதான். அப்புறம் 1/2 மூடி எலுமிச்சம்பழ சாறும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு சுவைக்கு போட்டுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அதில் ஒரு மிளகாய் வத்தல், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் போல் ஜீரகம், பெருங்காயம், அதோட கருவேப்பிலை தாளித்து இதோடு சேர்த்தா கோல்டு காஃபு எல்லாத்தையும் விரட்டி அடிக்கக்கூடிய வெற்றிலை தேங்காய் துவையல் ரெடி.